DSR Sarees இந்த வீடியோ ஒரு மே கிளியரன்ஸ் வீடியோ தான். நம்மளோட ஏரோப்ளேன் பார்டர் காஞ்சி செமி சில்க் டிஷ்யூ வீவிங் இருக்கு, 1000 புட்டா இருக்கு. அது இல்லாம ஏரோப்ளேன் பார்டர் rich copper zari pallu and full tissue blouse அதுல 1000 புட்டா with border to the sleeves. இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் saree just 500 rupeesக்கு நான் நம்மளோட கிளியரன்ஸ் கேட்டலாக்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து வெப்சைட் ஆர் நம்மளோட DSR Sarees ஆப்ல மட்டும்தான் புக் பண்ண முடியும். ஸோ ஒரு saree காமிக்கும் போது இந்த சாரியோட கோடு வந்து டிஸ்பிளே ஆகும். ரெகுலராக நான் கிளியரன்ஸ்க்கு மே 13th ஆரம்பித்தோம். அதுலேருந்தே நான் வந்து ஓப்பன் வியூவோ டீடைல் வியூவோ போடுறதில்ல. அப்படி இருந்தே எல்லாமே புக் ஆகிடுது. இது ஏரோப்ளைன் saree, அது எப்படி இருக்கும், வீவிங் பார்டர் வந்து அந்த ரேசிங் பார்டர் எப்படி இருக்கும்னு காமிச்சாதான் புரியுங்கிறதுனால நான் டீடைல் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 10 minutesல எனக்கு கேரண்டியாக தெரியும் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும்னு. டக்குன்னு போய் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் அழகான ஒரு ராயல் ப்ளூ வித் மெரூன் அண்ட் நெக்ஸ்ட் கலர் டார்க் பாட்டில் க்ரீனுக்கு மெரூன் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலர் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஒரு ஃபுல் கோல்டு கலர் டிஷ்யூ சாரி எஃபெக்ட்ல வித் மெரூன் கலர் பார்டர்ஸ், பல்லு அண்ட் பிளவுஸ். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் அழகான ஒரு டார்க் பிங்க் வித் பாட்டில் கிரீன் காம்பினேஷன்ல பல்லு அண்ட் நெக்ஸ்ட் கலர் அழகான மஸ்டர்ட் ஆரஞ்சுக்கு டார்க் ஒயின் பிங்க் கலர் பல்லு அண்ட் பிளவுஸ் அட் ஜஸ்ட் 500 மட்டும்தான். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ வித் டார்க் மெரூன் கலர் பார்டர், பல்லு and blouse. And next color, wow, mehendi green ku dark purple, pallu and blouse. And next one romba alagana maroon with dark bottle green, pallu and blouse. And last color in aeroplane saree alagana or copper tissue saree ku maroon color combination borders irukku, pallu and blouse at just 500. ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். நீங்கள் வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள், டவுன்லோட் பண்ணி அவங்களும் இந்த ஆஃபர்ஸை வந்து அவைல் பண்ணிக்கிட்டோம். தேங்க்யூ.